காளான் மிளகு வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு கடைசியாக மிளகுத்தூள் போட்டு இறக்கணுங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டே மிளகும் சோம்பையும் சேர்த்து வறுத்து பொடி பண்ணுறதுக்காக ஆற வச்சுக்கிறேன். இப்போ அதே சட்டியில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சோம்பு சேர்த்து பொரிய விடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இது கூட வதக்கணும். இஞ்சி பூண்டுமே நல்லா பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்து அதையுமே நல்லா வதக்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் இந்த வறுவலுக்கு தேவையான மசாலாலாம் சேர்க்கணும். இப்போ மஞ்சத்தூள், வெறும் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இவ்வளோ இருந்தாலே போதும். இது நம்ம காரத்துக்கு தேவையானதை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காளான் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காளானுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காளான்லேயே தண்ணி இருக்கிறதுனால தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ கொதிக்க விட்டுறலாம் மூடி வச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுருந்தோம்ல சோம்பும் மிளகும் அதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே அது வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடைசியாக நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மிளகுத்தூளையும் சேர்த்து கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோன்னா சூப்பரான காளான் மிளகு வறுவல் ரெடி. இது வந்து சாதத்தோடையும் சப்பாத்தியோடையும் வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இல்லை சைடிஷ்ஷாக வேணும்னா கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரசம் சாதத்தோட சாம்பார் சாதத்தோடலாம் செம்ம சூப்பராக இருக்கும்.